இந்த காம்போ ஃப்ரீனா. ஓ சூப்பர்ங்கா. இந்த காம்போ ஃப்ரீனா. ஓகேங்கா. இந்த காம்போ ஃப்ரீனா. இந்த காம்போ ஃப்ரீனா. ஓ 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த saree எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா வெறும் 59 ரூபாண்ணா. சமங்கா. எது எடுத்தாலும் 59 ரூபா. எது எடுத்தாலும் 59 ரூபா தானா. பாக்ஸோட பூனம் சாரினா வெறும் 65 ரூபா. ஒரு 65 ரூபா. வெறும் 65 ரூபா. நான் பாருங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர்ல சூப்பரா இருக்கும்னா 65 ரூபாய்க்கு பாக்ஸ் போனோம். நீங்க எங்க போனாலுமே கிடைக்காது. தேனால கிடைக்காது. எங்க தேனாலுமே கிடைக்காது. அதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 78 ரூபாண்ணா. 78 ரூபாயா? வெறும் 78 ரூபாண்ணா. ரேட்ல அதிரடியா சொல்றீங்க. நான் தீபாவளி ஆஃபர் அப்புறம் கஸ்டமர் எடுத்துட்டு போய் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணணும். 100 ரூபாய்க்கு பட்டு சாரியா? 100 ரூபாய்க்கு பட்டு சாரிண்ணா. பாருங்க ஒவ்வொன்றுமே சூப்பர் டிசைனா இருக்கணும். ஒவ்வொரு கலருமே வேற லெவல்ல இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஓ 100 ரூபாய் கிரேப் சாரி. வெறும் 120 ரூபாய் கிரேப் சாரி செம்ம ஷைனிங்கோட நான் பாருங்க. ஓ வேற லெவலுக்கா. இத்தனைக்கு நான் வந்துட்டு டிசைன் வச்ச சாரியை கட்டல, பிளெயின் சாரி கீழே பார்டர் மட்டும் தான் கட்டுறேன். அதே உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கு, எந்த அளவுக்கு தகதகன்னு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒர்க் சாரிங்களா? ஒர்க் சாரி வித் பிளவுஸோடவே 145 ரூபாண்ணா. 145 ரூபாய். வெறும் 145 ரூபாய்க்கு பிளவுஸோடவே நான் எடுத்து போட கலெக்ஷன் வந்துட்டு நான் இது எல்லாமே வந்து காட்டன் சாரி, பியூர் காட்டன் சாரி வித் பிளவுஸோடவே வந்து நம்மகிட்ட வந்து வெறும் 145 ரூபாண்ணா. நாங்க ரேட் ரொம்ப கம்மியா சொல்றீங்க. வெறும் 145னா எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல ஒரு வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல ஒரு ரேட்ல கிடையாதுண்ணா. அதே ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். சாரி பாத்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பக்காவா இருக்கு. இதோ பிளவுஸோட இருக்கு பாத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நீங்க எடுத்து கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளுன்னு இந்த வெயிலுக்கு இருக்கணும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரியோட டிசைன் பாருங்க. அண்ட் தென் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும்னா வித் பிளவுஸோடவே வந்துடும். பாருங்க இந்த முந்தி இது பிளவுஸ்னா காட்டன் சாரி வித் பிளவுஸ்னா. இதில் பாருங்க கலர்ஸ். இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த டிசைன்ல 4 கலர், இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த டிசைன், அந்த மாதிரி கிட்டத்தட்ட இதுல நம்மகிட்ட ஒரு 5000 டிசைன் இருக்கு. வேலைக்கு போடுற மாதிரி சாஃப்ட் சில்க் வெறும் 195 ரூபா. வெறும் 195 ரூபாய்க்கு பட்டு சாரி கலெக்ஷன் தான். வேற எல்லாம் ஸ்பீட் மூவிங்ல இருக்குண்ணா. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பாருங்கன்னா சூப்பரா இருக்கும். பார்டர்ல வந்துட்டு இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கும் இருக்கு, இந்த மாதிரி லைட் ஒர்க்கும் இருக்கு. இந்த சாரியில பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு சாரி ஃபுல்லாவே ஜரி வந்துரும்னா பார்டர் ஃபுல்லாவே ஸ்டோன் வந்துடும். அண்ட் தென் வந்துட்டு ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கணும். வணக்கம்க்கா. வணக்கங்கண்ணா. நம்ம ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடிடெக்ஸ்னா. எடிடெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்கண்ணா. பன்னீர்செல்வம் பார்க் வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டுக்குமே சென்டர் ஆஃப்ல இருக்குது. பன்னீர்செல்வம் பார்க் வந்து இறங்குனீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்னா, பெரிய மாரியம்மன் கோயிலை தாண்டி சிவரஞ்சனி ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஐசிஐசி பேங்க்குக்கு கீழே நம்ம எடிடெக்ஸ் இருக்குண்ணா. நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ்னா, சாரீஸில் வந்து ஆல் டைப்ஸ் ஆஃப் சாரீஸ்னா, பட்டு சாரி, பூனம் சாரி அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டு சாரீஸ் வெரைட்டிஸ் மட்டும் கிட்டத்தட்ட நம்மகிட்ட 200+ சாரீஸ் வெரைட்டிஸ் இருக்குண்ணா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்கர்ட், ப்ளவுஸ் பிட்டு, ஃபால்ஸ் அந்த மாதிரி சாரிக்கு தகுந்த எல்லா கலெக்ஷனுமே நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் நம்மகிட்ட இன்னர் வியர்ஸ், லேடிஸ் இன்னர்ஸ், ஜென்ஸ் இன்னர்ஸ் இருக்குன்னா, அதுக்கப்புறம் டாப்ஸ், லெகின்ஸ், பிளாஷோ, ஷாலு அந்த மாதிரி அந்த டைப்ஸ் எல்லாமே இருக்குன்னா, அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு லெஹங்காஸ் அந்த டைப்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அண்ட் தென் லுங்கிஸ், தோத்திஸ் அந்த மாதிரி ஆல் ஓவர் நீங்கள் ஒரு கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே ஒட்டுக்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. நான் தீபாவளிக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு 300+ கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குன்னா, நம்ம வீடியோஸில் வந்து கொஞ்சமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குங்கிறத லைட்டாக தான் பார்க்க போகிறோம். அதை தாண்டி நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நேரில் வந்தால் தான் முடியும். இன்கேஸ் நேரில் வர முடியாதவங்க ஃபோன் ஆர்டரில் பண்ணிக்கலாம்னா, ஃபோன் ஆர்டரில் வந்துட்டு நாங்கள் வந்து வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா அவங்க திருப்தியாக அவங்க செலக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறனால வீடியோ கால் ஆப்ஷன் அதுக்குமே ஒரு 7-8 பேர் இருக்காங்கன்னா அவங்க தனியாக உங்களுக்கு வீடியோ கால்ஸில் எல்லாமே காட்டி அவங்க வந்து ஆர்டர் எடுத்துப்பாங்க. நம்மகிட்ட மினிமம் ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5000 தான். அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம டெலிவரி வசதி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. தீபாவளி அப்படின்னாவே வந்துட்டு ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் தீபாவளிக்கு நம்ம எடிடெக்ஸ் சார்பில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டுனா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு காம்போ வந்து தீபாவளிக்கு நம்ம கஸ்டமருக்காக 10,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தவங்களுக்கு ஒன்று, 20,000க்கு மேலே எடுத்தவங்க அந்த மாதிரி 10,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தால் இந்த காம்போ ஃப்ரீனா. ஓ சூப்பர்ங்கா. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா 20,000க்கு மேலே எடுத்தால் இந்த காம்போ ஃப்ரீனா. ஓகேங்கா. அடுத்து 50,000க்கு மேலே எடுத்தால் இந்த காம்போ ஃப்ரீனா. அடுத்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு இந்த காம்போ ஃப்ரீனா. ஓ சூப்பர். இந்த மாதிரி காம்போ செட்டாகவே வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு அவங்களுக்கு பயன்படுற வகையில் நம்ம எடிடெக்ஸ் சார்பாக வந்துட்டு அதுவும் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறனால 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்கா. ஒரு சாரிக்கு ஒரு சாரி ஃப்ரீ அந்த மாதிரியோ இல்லை வேற எந்த வந்து இது கொடுக்கல. நம்ம எடிடெக்ஸ் சார்பாக நம்ம அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒன்று வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஐடியா பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாம், நான் கண்டிப்பாக நம்ம கடையில் எப்பவுமே வந்துட்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்குது. ஸோ கஸ்டமருக்கு என்ன தேவையோ எல்லாமே நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்கா. கலெக்ஷன் பார்க்கலாம். வாங்க நான் கலெக்ஷன் பார்க்கலாம். பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நம்மகிட்ட 59 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா. வெறும் 59 ரூபாண்ணா. இந்த சாரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 59 ரூபாண்ணா. சமங்கா. எது எடுத்தாலும் 59 ரூபா. எது எடுத்தாலும் 59 ரூபா தானே. பாருங்க ஒரு சாரி பார்க்கலாம்.
இப்போ சாரி வேற லெவலுக்கு. நான் சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியணும், ஃபுல்லாகவே டிசைன் வந்துடும். அண்ட் தென் வந்துட்டு பார்க்கவே உங்களுக்கு அவ்வளோ பிரைட்டாக இருக்கணும். ஒவ்வொரு கலருமே பிரைட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். யூனிக்காக இருக்கு. வெறும் 59 ரூபா தான். நான் ப்ளவுஸ் வராது அவ்வளோதான். மற்றபடி வந்து சாரி சூப்பராக இருக்கணும். நீட்டாக கிஃப்ட் கொடுக்கலாம், கரெக்டாக இருக்கும். கிஃப்ட் கொடுக்கலாம், நல்லா இருக்கணும். இதில் வந்து கலர்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கணும். இது ஒரு கட்டில் 10 பீஸ் வரும்னா 10 பீஸும் 10 கலர் 10 டிசைன் இருக்கும். அதை விட்டு தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஓகேங்க. வேற கலர் கிடைக்குமாக்கா? கிடைக்கும். இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய கட்டு இருக்குது. எந்த கட்டு வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாக்ஸோட பூனம் சாரினா வெறும் 65 ரூபா. ஒரு 65 ரூபா. வெறும் 65 ரூபா. நான் பாருங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர்ல சூப்பரா இருக்கும்னா 65 ரூபாய்க்கு பாக்ஸ் போனோம். நீங்க எங்க போனாலுமே கிடைக்காது. தேனால கிடைக்காது. எங்க தேனாலுமே கிடைக்காது. பாத்தீங்கன்னாவே தெரியும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாரி எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கணும். தரமா இருக்குங்க சாரிலாம். நான் சாரிலாம் நம்மகிட்ட எப்பவுமே தரம் தானா. தரம் முக்கியம், ரேட்டு முக்கியம்னா. எல்லாமே வேணும், எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கும்னா நம்ம எடிடெக்ஸ்ல மட்டும் தானே கிடைக்கும். பாருங்க சாரி கலர்ஃபுல்லா இருக்கு. ஃபுல்லாவே சூப்பரா இருக்குன்னா ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே டிசைன் வரணும். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு சாரி எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி. அது பாக்ஸோட கொடுக்குறீங்க? ஆமா, நான் பாக்ஸோடவே கொடுக்கணும். பாக்ஸோட வெறும் 65 ரூபாய்க்கு யாருன்னா கொடுப்பாங்க? நீங்க இது வரைக்கும் அந்த மாதிரி பாத்திருக்கீங்களா? கண்டிப்பா அது நம்மளால மட்டும் தானே முடியும். சூப்பருங்க. அந்த பாக்ஸ் போட்டு அள்ளிட்டு போயிடலாம். ஆமா, எத்தனை பாக்ஸ் வேணாலும் அள்ளிட்டு போயிடலாம். சூப்பருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன் சாரினா இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலரில் இருக்கும். நான் பார்த்தாவே தெரியும். எடுத்து போட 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 டிசைன் வந்துட்டே இருக்கும். ஆமாண்ணா, ஒவ்வொரு சாரியுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒன்றாவது நீங்கள் பழிக்கிற மாதிரி இருக்கா? ஒன்று கூட இருக்காதுண்ணா. என்ன பிரைசிங் அது? இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 78 ரூபாண்ணா. 78 ரூபாயா? வெறும் 78 ரூபாண்ணா. ரேட்டில் அதிரடியாக சொல்கிறீங்க. நான் தீபாவளி ஆஃபரு, அப்புறம் கஸ்டமர் எடுத்துகிட்டு போய் நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணணும். நம்ம கடைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் எப்பவுமே இருக்கும்லண்ணா. தனி கஸ்டமர் இருக்காங்க நம்ம கடைக்கு. நமக்குனே கஸ்டமர் இருக்காங்கண்ணா. நம்ம கடையை தேடி எப்பவுமே வருவாங்க மக்கள். ஏன்னா கலெக்ஷனுக்காகவே வருவாங்கண்ணா. ஆஃபர் நிறைய இருக்கு. அண்ட் தென் கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். அதுவும் நம்ம தெரியும் நம்ம வந்து என்ன ரேட்டு கொடுப்போம், எவ்வளவு பெஸ்டா கொடுப்போம்னு எல்லாருக்குமே தெரியும்ண்ணா. அதனால சூப்பர்ங்கா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டு சாரிண்ணா. பட்டு சாரி பிளவுஸ் இல்லாம வெறும் 100 ரூபாண்ணா. 100 ரூபாய்க்கு பட்டு சாரி. 100 ரூபாய்க்கு பட்டு சாரிண்ணா. பாருங்க ஒவ்வொன்றுமே சூப்பர் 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 டிசைனா இருக்கணும். ஒவ்வொரு கலருமே வேற லெவல்ல இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு டிசைன். ஆமாண்ணா, இதுவுமே அப்படிதான். நான் செலக்டட் தான். எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பருங்கா. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கட்டாக தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த வருஷம் தீபாவளிக்காக கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து கட்டாக கொடுக்காம செலக்ட் பண்ற ஆப்ஷனை கொடுத்துருக்கோண்ணா. சூப்பர். அது ரேட்டை கேட்டால் 1 10 எடுத்துருவாங்க. ஆமாண்ணா, நான் அதுதானே உண்மை. 10 சாரி எடுக்கலாம்னு நினைக்கிற இடத்துல கலெக்ஷனை பார்த்துட்டு எல்லாம் 100 சாரி எடுத்துடுறாங்கண்ணா. பல்கா தான் போகுது. ஆமா, பல்கா தான் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. பாருங்க 100 ரூபாய்க்கு என்னன்னா மோசம். பாருங்க தீபாவளிக்கு வாங்கி அழகா கட்டலாம். செமையா இருக்குங்கக்கா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரேப் சாரினா. கிரேப் சாரி இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டுக்கு 10 பீஸ் தானே வரும். அந்த அளவுக்கு சாரி வந்து ஷைனிங்கா இருக்கணும். பயங்கர ஷைனிங்கா இருக்கும். கேமரால கிளியரா தெரியும். ஆமாண்ணா, வெறும் 120 ரூபாய். 100 ரூபாய் கிரேப் சாரி. வெறும் 120 ரூபாய் கிரேப் சாரி. செம்ம ஷைனிங்கோட நான் பாருங்க. வேற லெவலுக்கா. இத்தனைக்கு நான் வந்துட்டு டிசைன் வச்ச சாரியே கட்டல, பிளெயின் சாரி. கீழே பார்டர் மட்டும் தான் கட்டுறேன். அதே உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கு, எந்த அளவுக்கு தகதகன்னு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ண்ணா. செமையா இருக்கு. இந்த மாதிரி சாரிலாம் இப்போ எல்லாருமே மோஸ்டா ரொம்ப லைக் பண்ணி கட்டுறாங்கண்ணா. தீபாவளிக்கு மெயினா எடுக்கறாங்க. ஆமா, மெயினா கிரேப்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாவே போயிட்டு இருக்குண்ணா. பாருங்க இதுலயும் கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒரு கட்டுக்கு 10 பீஸ், 10 கலர் 10 டிசைன்ல வந்து. சூப்பர்ங்கா. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஃபேன்சி சாரினா. ஒர்க் சாரிங்களா? ஒர்க் சாரி வித் பிளவுஸோடவே 145 ரூபாண்ணா. 145 ரூபாய். வெறும் 145 ரூபாய்க்கு பிளவுஸோடவே நான் எடுத்து போட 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 கலெக்ஷன் வந்துட்டே இருக்கும். ஹெவி ஒர்க்கா இருக்கு வரும் இல்லையா? ஆனா ஃபுல்லா ஹெவி ஒர்க் வந்துருது சாரி. ஆமாண்ணா, ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே நான் இங்க பாருங்க பார்த்தாவே தெரியும். ஒரு சாரி சாம்பிள் பாருங்களேன். சாரி ஃபுல்லாவே வரும். நான் பாதியோட நின்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நான் அது 145 தான் வெறும். ஆமாண்ணா, செம்மையா இருக்கு. அது கலர்ஃபுல்லா 145 ரூபாய்க்கு ஃபேன்சி சாரி. அதுவும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல யாருன்னா கொடுப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது நமக்கு தான் கிடைக்கும். ஆமா கண்டிப்பாண்ணா. பாருங்க டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலர் இருக்குண்ணா. சூப்பர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன்ல வித் பிளவுஸ்னா. இது எல்லாமே வந்து காட்டன் சாரி, பியூர் காட்டன் சாரி வித் பிளவுஸோட வந்து நம்மகிட்ட வந்து வெறும் 145 ரூபாண்ணா. நாங்க ரேட்டும் ரொம்ப கம்மியா சொல்றீங்க. வெறும் 145னா எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல ஒரு வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல ஒரு ரேட்ல கிடையாதுண்ணா. அதே ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். சாரி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பக்காவா இருக்கு. இதோ பிளவுஸோட இருக்கு பாத்துக்கோங்கண்ணா. சாரி ஃபுல்லா டிசைன் வந்துரும். சாரி ஃபுல்லாவே டிசைன் வந்துருந்தாங்க பாருங்க. சாரி ஃபுல்லாவே டிசைன் வந்துரும். இதுலயும் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பாருங்கண்ணா. ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. ஃபேன்சியா ஒவ்வொரு சாரியும் சூப்பர் சூப்பரா இருக்கும்ண்ணா. இந்த சாரி மட்டும் தான் கிடையாது, இன்னும் எத்தனை சாரி எடுத்தீங்கன்னாலும் சூப்பர் சூப்பரா இருக்கும். பாருங்கண்ணா, இதெல்லாம் பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. வெறும் 145. இதுல எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்கா.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பூனம் வித் ப்ளவுஸ்னா இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் வித்தவுட் ப்ளவுஸ் காட்டன்லேருந்து ஃபேன்சிலேருந்து 135 ரூபாலேருந்து நம்ம வித் ப்ளவுஸ் ஐட்டம் பார்க்க ஆரம்பிச்சோன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்துட்டு பூனம் சாரி சாஃப்ட் பூனம்ல வித் ப்ளவுஸ்னா அது கலர்ஃபுல்லாக இருக்கு சார். ஆனால் 10 பீஸ் தானே வரும் கட்டுக்கு 10 கலர் 10 டிசைன் சூப்பராக இருக்கும். அது கேட்லாக் போட்டு வந்துரும் சார். ஆமாம் நான் கேட்லாக் போட்டே வந்துட்டு வந்துடும். அதே மாதிரி சாரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுத்து கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழுன்னு இந்த வெயிலுக்கு இருக்கணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரியோட டிசைன் பாருங்க. அண்ட் தென் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்னா வித் ப்ளவுஸோடவே வந்துடும். பாருங்க இந்த முந்தி இது ப்ளவுஸ்னா சாரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். ரொம்பவே வந்து சின்னதாக தான் இருக்கணும். சாரி சூப்பராக இருக்கும், வியர் பண்ணுறதுக்கு வெயில் காலத்துக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் ஈஸியாக சேல் பண்ணலாம். வித் ப்ளவுஸ் வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம 150 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் 300 ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம், அசால்ட்டாக சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன் சாரி வித் ப்ளவுஸ். இதில் பாருங்க கலர்ஸ். இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த டிசைனில் 4 கலர், இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த டிசைன் அந்த மாதிரி கிட்டத்தட்ட இதில் நம்மகிட்ட ஒரு 5000 டிசைன் இருக்கணும். 5000 டிசைன் அசால்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி காமிச்சதுலேயே இருக்குண்ணா. நீங்கள் இப்போ எப்போ வந்தாலும் ஈஸியாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க ஹார்டின் போட்டு நியூ டிசைன்ஸ் டிசைன் எல்லாரும் போட்ட டிசைனே அரைச்சமாவே ஆட்டுறமா தான் ஆட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, புது டிசைன் வந்து கொடுத்துட்டே இருப்போம். இது எல்லாமே ட்ரெண்டிங் லைன்ஸ். வெறும் 150 ரூபாய்க்கு வித் ப்ளவுஸோட யாருன்னா கொடுப்பாங்க? வெறும் 150 ரூபாய், நிஜமா 150 ரூபா தான் வித் ப்ளவுஸோட. எத்தனை சாரி வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணி 4 வேணாலும் 4 நீங்க எடுத்துட்டு போலாம். செட்டாவும் எடுத்துக்கலாம். நீங்க ஒவ்வொரு டிசைன்லயும் ஒவ்வொரு கலர் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். எத்தனை பீஸ் வேணாலும் இதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். இன்னும் கிட்டத்தட்ட இதுல 5000 பீஸ் ஸ்டாக் ரெடியா இருக்குண்ணா. எடுத்துக்கலாம், நேரில் வந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபேன்சி சாரி. அந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 179 ரூபா. வெறும் 179 ரூபாய்க்கு சாரி ஃபுல்லாவே ஒர்க்கோட பிளவுஸ்லயும் ஹேண்ட் ஒர்க்கோட இருக்கணும். வெறும் 179. ஆமாண்ணா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒர்க் தான் பாருங்களேன். ஒர்க்ல கிளியரா இருக்கு. ஆமாண்ணா சூப்பரா இருக்கும். அண்ட் தென் பிளவுஸை பாருங்கண்ணா, நம்பவே மாட்டீங்க. பிளவுஸ் இந்த மாதிரி செப்பரேட்டா இந்த மாதிரி இதுவும் ஹேண்டுக்கு ஃபுல்லாவே ஒர்க் பண்ணியே வந்திருக்குண்ணா. இது வந்து ஃபேன்சி சாரினா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒர்க் இருக்கும் பாருங்க. இதோட ரேஞ்ச் வெறும் 179 ரூபா. அது கலர்ஸ் இருக்குதுல. ஆமாண்ணா செட் வைஸே இருக்கும். இப்போ நீங்க இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இதுல 4 கலர், இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இதுல 4 கலர், அந்த மாதிரி வந்து செட் வைஸாவே இருக்கு. ஆமாண்ணா டிசைன் வரும். இதுலயுமே நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் செட் வைஸ்ல எடுத்துக்கலாம். சூப்பர்ங்கா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி காட்டன் சாரியில வித் ஜாலரோட வித் பிளவுஸோடவே வெறும் 179 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கணும். சாரி பார்க்கறது லுக்கா இருக்குங்கக்கா. ஆமாண்ணா சாரி பாருங்களேன் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே வந்துட்டு அவ்வளோ கிராண்டா இருக்கும்னா. அது வெறும் காட்டன் சாரி இவ்வளோ பிரிண்டடோட வித் பிளவுஸோட வித் ஜாலரோட வெறும் 179 ரூபாய்க்கு நம்ம எடிடெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். எங்கேயுமே கிடைக்காது. நம்ம பிளவுஸோடவே வித் ஜாலரோட வெறும் 179 ரூபா. இதுலயே வந்து கலெக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கணும். டிசைன் கலர் ஃபுல்லா இருக்கு. டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் ஃபுல்லா இருக்கணும். வீடியோல என்னால 12 பீஸ் தான் நீங்க காட்ட முடியும், என்னால காட்டறேனா. ஆனா இதுல 1200 பீஸ் இருக்கணும். 1200 பீஸ் இருக்கு. தாராளமா எடுத்துக்கலாம். சூப்பர்ங்கா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சாஃப்ட் சில்க். நான் தீபாவளிக்கு போடுற மாதிரி சாஃப்ட் சில்க் வெறும் 195 ரூபா. வெறும் 195 ரூபாய்க்கு பட்டு சாரி கலெக்ஷன் தான். வேற எல்லாம் ஸ்பீட் மூவிங்ல இருக்கணும். பயங்கர ஸ்பீடா இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க இப்ப சீக்கிரமா வந்துட்டு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் பிளேஸ் பண்ண முடியும். அதெல்லாம் ஃபாஸ்டா போகுதுங்க. ஆமா ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் சாரி அவ்வளவுதான். என்ன சொல்றது, இன்னும் மிஞ்சி போனா ஒரு 2000 பீஸ் இருக்கணும் அவ்வளவுதான். பயங்கர ஸ்பீட். நான் வரவங்க எல்லாமே பேலா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு டைப் இருக்க மாட்டேங்குது. ஆமாண்ணா இது வந்து செக்குடுனா இது வந்து பிளெயின். சூப்பரா இருக்கும். பிளெயின் வியர் பண்ணாலும் சூப்பரா இருக்கும், செக்குடு வியர் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். வெறும் 195 ரூபாய். பட்டு சாரி லுக்ல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் அண்ட் டிசைன் சூப்பரா இருக்கும். கேட்லாக் கூட வந்துருது. ஆமாண்ணா கேட்லாக் கூட வந்துரும். அந்த கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைன் தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த ஒரு டிசைன் எடுத்துட்டா அந்த டிசைன்ல 8 கலர் வரணும். 8 கலர் இருக்கா? 8 கலர் வரணும். புடிச்ச கலர் எடுத்துக்கலாம். புடிச்ச கலர் எடுத்துக்கலாம். ஓ சூப்பர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிம்ஸிம் பூனம் சாரியில வித் ஸ்டோன் ஒர்க்னா. பார்டர் ஃபுல்லா ஸ்டோன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ தகன்னு மின்னுதுன்னு சாரியே. அது இவ்வளோ கிராண்டா இருக்கே, இது இவ்வளோ ரேட் இருக்குமா அப்படிலாம் கிடையாதுன்னா. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 225 ரூபாய். வெறும் 225 ரூபாய். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பாருங்கன்னா சூப்பரா இருக்கும். பார்டர்ல வந்துட்டு இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கும் இருக்கு, இந்த மாதிரி லைட் ஒர்க்கும் இருக்கு. இந்த சாரியில பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு சாரி ஃபுல்லாவே ஜரி வந்துரும்னா பார்டர் ஃபுல்லாவே ஸ்டோன் வந்துடும். அண்ட் தென் வந்துட்டு ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கணும். வியர் பண்ணாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். வெறும் 225 ரூபாய்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டர் சில்க்குங்கண்ணா. Butter silk. பட்டர் சில்க் இப்போ இந்த டிசைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல 5 கலர் வரணும். ஓ செட்டா இருக்கு. ஆமா நான் செட்டா தான். அதே மாதிரி நான் செட்டா எடுக்கணும்னு சொல்ல செட்டா வரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்லயுமே வந்து ஒவ்வொரு டிசைனும் 4 கலர் 6 கலர் 5 கலர் அந்த மாதிரி வரணும். நீங்க ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொரு கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து இப்ப நியூவா வந்திருக்க கலெக்ஷன் தான். புது வெரைட்டி தீபாவளிக்கு. புது வெரைட்டி கிடையாது, புது டிசைன்ஸ். இந்த வெரைட்டிலாம் நம்மகிட்ட எப்போ வந்துருச்சு, ஆனா வந்து டிசைன்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்துட்டு புதுசா இப்போ நாம தான் வந்துட்டு ப்ரொடக்ஷனுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஆமா நம்ம கடைக்கு தான் இந்த மாதிரி இந்த டிசைன் இந்த சாரீஸ்ல எங்கேயா பார்த்துருக்க முடியுமாண்ணா? ஆமா நாம தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு நம்ம மில்ல வந்து ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கினது இந்த ஐட்டம்லாம். அதனால ஆமாண்ணா அதே மாதிரி நம்மகிட்ட வந்துட்டு ரேஞ்சும் வந்து ரொம்ப கம்மினா. எல்லாருமே இது 250 260 கொடுப்பாங்க. நம்ம வெறும் 220 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வெறும் 220 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அது கலர்ஸ் நிறைய இருக்கு. கலர்ஸ் சூப்பரா இருக்கும்ண்ணா. இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிளுக்காக நான் 4 கட்டு மட்டும் தான் வச்சிருக்கேன். 4000 பீஸுக்கு மேல இருக்குண்ணா இதுல. எல்லாத்துலயுமே ஸ்டாக் இருக்குண்ணா. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன்லயே கீழே வந்து பாத்தீங்கன்னா ஜரி பார்டர்னா பட்டு ஜரிக்கு வர மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்களா. இதுவுமே ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் வந்து ஃபுல்லாவே அட்ராக்டிவ் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸா இருக்கணும். சூப்பரா இருக்கணும். ஒவ்வொன்றும் எடுத்து போட உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ சூப்பரா இருக்கணும். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனாலும் ஒரு நல்ல ரேஞ்சுக்கு சூப்பரா சேல் பண்ணா. ஆனா நம்மகிட்ட வெறும் 260 ரூபாண்ணா. வெறும் 260 தான். இதை எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க தாராளமா 500 ரூபாய்க்கு சேல் பண்ணா பாதிக்கு பாதி ப்ராஃபிட் பார்க்கலாம். பாருங்க சாரி பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்குன்ட்டு. சூப்பரா இருக்கணும். அண்ட் தென் வந்து சாஃப்ட் காட்டன் அப்படிங்கறனால வியர் பண்றதுக்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கணும். டிசைன் தான் வேற லெவல் இருக்கு சார். ஆமாண்ணா டிசைனே சூப்பரா இருக்கும். பார்த்தாவே தெரியும் நான் உங்களுக்கு. பார்டர் ரெண்டு பக்கம் இருக்க மாட்டேங்குது. ஆமாங்கண்ணா 2 பக்கமே பார்டர் வந்துரும். அண்ட் தென் இது பாத்தீங்கன்னா முந்தி அண்ட் தென் இதுக்கு வந்து பிளவுஸ்ண்ணா. பிளவுஸ் பாருங்க பிளவுஸும் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் கட்டினாங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கணும். வெறும் 260 ரூபாய். சூப்பர்க்கா. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் கேட்லாக் ஐட்டம்னா இந்த மாதிரி பேக்காக வந்துடும். பேக்குக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 6 பீஸ் வந்துடும்னா 6 பீஸும் 6 கலர் 6 டிசைனில் வந்துடும். கேட்லாக்லேயே தெளிவாக உங்களுக்கு எல்லா டிசைனும் வந்துடும். அதனால தான் நான் பாக்ஸே ஓப்பன் பண்ணல. நான் இதை பார்த்தாவே நீங்கள் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சலாம். இந்த மாதிரி பேக்கோடவே வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு சாரீ சூப்பராக இருக்குன்னா இது வந்துட்டு ஜப்பான் கிரேப்புன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜப்பான் கிரேப்னா வெறும் 380 ரூபா. 380 தான். வெறும் 380க்கு அவ்வளோ சூப்பராக. நார்மல் கிரேப்புக்கும் ஜப்பான் கிரேப்புக்கும் வித்தியாசம் இருக்குண்ணா. இதில் வந்து ஸ்டஃப் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கிரேப்னா வளவலன்னு இறங்கி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இது இருக்காதுன்னா ஸ்டஃப் நல்லா இருக்கும். அப்படியே வியர் பண்ணாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் தென் வந்துட்டு சாஃப்ட்னஸ் ரிச்னஸ் இதை பார்த்தாவே தெரியும். 380க்கு எடுத்துகிட்டு போனாலும் இந்த கிளாத்துக்காகவே இதை நீங்கள் வந்து 800 ரூபா சொன்னாலும் ஓடும்ண்ணா. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும் இந்த சாரி. சூப்பர்க்கா செம்மையாக இருக்கு. சூப்பராக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா அதே ஜப்பான் கிரேப்ல வந்துட்டு இதுவும் வந்து கேட்லாக் பீஸ் தான். 6 பீஸ் தான் வரும். 6 கலர் 6 டிசைன் வந்துடும். இது வந்துட்டு ரெயின்போ கலர்ஸில் கொடுத்துருக்காங்க வித் கிரே காம்பினேஷன் சில்வரில் சூப்பராக இருக்கணும் சாரி. பாருங்களேன் இதுதான் ரெயின்போ கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சாரி எவ்வளோ தகன்னு மின்னதுன்னு பாருங்களேன். சாரி சூப்பராக இருக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க வித் பிளவுஸோட ஜாலரோடவே வந்துடும். ரெயின்போ கலர்ஸ் உங்களுக்கு பார்த்தாவே தெரியுதாண்ணா. சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். 6 கலரில் வந்துடுறனால உங்களுக்கு வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போனாலும் ஈஸியாக செய்யலாம். வெறும் 380 ரூபாய். ஃபாஸ்ட்டாக பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்குண்ணா. வெறும் 380 நான் தான் சொன்னது. எடுத்துகிட்டு போனாலும் நீங்கள் 800 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அந்த அளவுக்கு இதில் நல்ல மார்ஜின் பார்க்கலாம். சூப்பர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஷிஃபானில் ஆயில் பிரிண்ட் வித் வந்துட்டு ஜமிக்கி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்லாக் ஐட்டம் தாங்கண்ணா. கேட்லாக பார்த்தீங்கன்னாவே சாரி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும்ண்ணா. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கலர்ஸ் வரும்ண்ணா. 8 கலர்ஸுமே இங்கே இருக்குது. தெளிவா இருக்கு. அது கட்டனா எப்படி இருக்குங்கிறது முதல்ல நம்ம கேட்லாக்ல கொடுத்துறோம். கிராண்டா இருக்கும். இதெல்லாம் நீங்க சாரி பார்க்கனே தேவையில்ல. கேட்லாக பார்த்தாவே எடுத்துடலாம். இந்த சாரியோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் 550 தான். வெறும் 550 தான். இந்த மாதிரி ஷிஃபான்ல ஃபுல்லா ஆயில் பிரிண்ட்ல வித் ஒர்க் பிளவுஸோடவே வெறும் 550 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பிளவுஸ்ல எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காங்களோ அந்த 550 அந்த பிளவுஸ் கூட கட்டுப்படி ஆகாது. ஆனா அதை விட நம்ம வந்துட்டு சாரியோட இவ்வளவு யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம எடிடெக்ஸ்ல இவ்வளவு சூப்பரான கலெக்ஷன் லோ ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் கேட்லாக் சாரினா கேட்லாக்ல வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர் வந்துடும். பட்டு சாரி மாடல்னா ஃபுல்லா வந்து ஒர்க் பிளவுஸோட 8 கலர் வந்துடும். சூப்பரா இருக்குங்கக்கா. செம்ம கிராண்டா இருக்கும்னா இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 580 ரூபாய். வெறும் 580 தான். இங்க பாருங்க சாரி அண்ட் தென் இதுக்கு மேட்சா ஒர்க் பிளவுஸ் தான்.
சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் வந்துரும். டபுள் சைடு அடிக்க மாட்டேங்குது. ஆமாண்ணா, பயங்கரமா கிராண்டா இருக்கும். அதுக்கு பிளவுஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா இருக்கும். மேட்சிங் செம்ம ரிச்சா இருக்கும். கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாலும் இந்த மாதிரி இருக்கும்னா இது வந்து கேட்டலாக் பீஸ். பேக் ஃபுல்லா 8 பீஸ் 8 கலர் 8 டிசைனோட செம்ம யூனிக்கா இருக்கும். பேக் எடுத்து சேல்ஸ் பண்ண ஈஸியா இருக்கும். ஈஸியா இருக்கும்னா இப்போ ஒருத்தர் இந்த கலர் எடுக்கலாங்க, நான் இந்த கலர் எடுக்கிறேன், நீ இந்த கலர் எடு. எட்டுமே சூப்பரான கலர்ஸ் தான். இந்த மாதிரி வேப்பனாலும் இப்படி இருக்கும். நம்ம கேட்டலாகுமே பெருசா கொடுத்துறாங்க. 8மே சூப்பரான கலர்ஸுங்கும் போது நான் எடுக்கிறேன் நீ எடு அப்படின்னு தீபாவளி எல்லாரும் ஒரு குடும்பமே இதுல முடிச்சிருவாங்க. சூப்பர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சாரி வந்து சாட்டின்னா வித் பிளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க்கோட இதுலேயுமே வந்துட்டு பேக்குக்கு 6 கலர் வரணும். ஓகேங்கக்கா. சாரி ஃபுல்லாகவே இதே தான், ஆனால் வந்து 6 கலர்ஸ் வரணும். இங்கே பாருங்க பிளவுஸ் வித் ஹிப் பெல்ட்டோட வந்துடணும். ஆமாண்ணா, ஹெவி ஒர்க் வந்துட்டு சாட்டின்ல யாருமே பிளவுஸே போட மாட்டாங்கன்னா, ஆனால் சாட்டின்ல பிளவுஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கணும். வித் உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோடவே வந்துடணும். பெல்ட்டோடவே வந்துட்டு இதுலேயுமே 6 கலர் இருக்குண்ணா. இப்போ காலேஜில் பிள்ளைங்க எல்லாரும் ஒரே மாதிரி கட்டணும் அப்படின்னு இப்போ எல்லாருமே ஒரே கலர் கட்டினா அது வந்து ட்ரெண்டா இருக்காது இல்லைங்களா. இதே டிசைன்ல 6 பீஸ் ஒரு பேக் வரும். 6 பேர் 6 டிசைனா 6 கலரா கட்டிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச் அண்ட் ராயலா இருக்கணும். கட்டுனா அவ்வளோ சூப்பரா இருக்கணும். சூப்பர்க்கா. நம்ம இது வரைக்கும் வந்துட்டு 0.1% கலெக்ஷன் கூட இது வரைக்கும் நம்ம பார்க்கலன்னா எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்ஸ் எல்லாமே என்னென்ன இருக்குது அப்படின்னு மட்டும் தான் பார்த்துருக்கோம். இதை தாண்டி நம்மக்கிட்ட வந்துட்டு ஓவராலாக சாரீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி மட்டுமே தீபாவளிக்குன்னு இப்போ நியூவாக வந்திருக்க கலெக்ஷன் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 to 300+ டிசைன்ஸ் வந்து புதுசாக டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் வந்திருக்குன்னா இது எல்லாமே நீங்கள் வந்து நேரில் விசிட் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். நம்மகிட்ட சாரீஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அதை தாண்டி இன்னும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குன்னா A to Z நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. சாரீஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, நைட்டி இருக்குது, ப்ளவுஸ் பிட்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் பிட்ஸ்லேயே வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா நார்மல் ஸ்டார்டிங் ரேஞ்சில் ஆரம்பித்து ஒர்க் ப்ளவுஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா 250 300 வரைக்குமே நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ரெடிமேட் ப்ளவுசஸ் இருக்குது. ப்ளவுஸ் ஐட்டம்ஸில் நிறையா இருக்குண்ணா. அதே மாதிரி இன்ஸ்கர்ட்ஸ் வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாலேருந்து நம்மகிட்ட இன்ஸ்கர்ட் ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா. 55 ரூபாலேருந்துட்டு 220 வரைக்குமே நம்மகிட்ட வந்து இன்ஸ்கர்ட்ஸ் இருக்குண்ணா. அது இல்லாமல் ஷேப் பியர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அதை தாண்டி நம்மகிட்ட வந்துட்டு டாப்ஸ், லெகின்ஸ், டாப்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இந்த தடவை வந்து இறங்கிருக்கு. ஆமா, A to Z 50 ரூபாலேருந்து டாப் ஆரம்பிக்குதுன்னா 50 ரூபாலேருந்து 5000 வரைக்குமே நம்மகிட்ட டாப் இருக்குண்ணா. அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரீஸ்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட 59 ரூபாலேருந்து 5000 வரைக்கும் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இன்னர் வியர்ஸ் இருக்குது. அண்ட் தென் வந்துட்டு லுங்கீஸ், தோத்தீஸ் அந்த மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் எல்லாமே வந்து ஒரே இடத்துல நம்ம குமிச்சிருக்கோம். நம்ம எடிடெக்ஸில் மட்டும் தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இறக்க முடியும். இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரே வீடியோவில் கவர் பண்ணால் என்னால் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் எல்லாமே பார்க்க முடியும்னா. ஸோ எல்லாருமே நேரில் வந்து பாருங்கள். முடியாதவங்க வீடியோ காலில் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.